Hi guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த vlogல நம்ம அரக்கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா robotic bird exhibition பொருட்காட்சி வந்து போட்டுருக்காங்க. சோ அதுக்குள்ள நாங்க போயிருந்தோம். சாட்டர்டே அன்னைக்கு போயிருந்தோம். சோ அதோடைய ஒரு வீடியோ கிளிப்பிங் தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெட்டக்கன் வாராபதி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா போட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் அங்கேருந்து வந்தீங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு இதை தெரிகிற மாதிரி தான் வந்து இந்த எக்ஸிபிஷன் இருக்குது. இது வந்து பிப்ரவரி 17 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு, மார்ச் 12 வரைக்கும் இருக்குன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2-3 நாளாக இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் காலியாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரக்கோணத்தில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்குமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ பாஸ் வந்து கொடுத்துட்டாங்க போல இருக்குது. செம்ம சூப்பரான ஒரு ட்ரிக்கு. ஸோ அந்த ட்ரிக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீனா அப்போ பேரண்ட்ஸ் ஆப்வியஸ்லி ஒரு 40 rupees பே பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். எஸ், இங்கே 10 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயும், 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ 40 ரூபாய் டிக்கெட்டு சஞ்சய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேயே ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நம்ம வந்து உள்ளே போகணும். உண்மையாகவே க்யூ, சரியான க்யூங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குறதுக்கே நல்ல ஒரு க்யூ. பட் ஒரு 2 days பிஃபோர்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த ஃப்ரீ பாஸ்னால தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு இருந்துச்சு. ஸோ உள்ளே போனவுடனே எனக்கு ஒரு ஷாக்கு. என்ன ஷாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பேர்ட் எக்ஸிபிஷன் என் கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட் எக்ஸிபிஷன் மட்டும்தான் பட்டுச்சு. என்னடா இது பேர்ட் எக்ஸிபிஷன் சொன்னால் இங்கே ஏதோ பொம்மையை நிற்க வச்சுருக்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் ரொம்ப தெளிவாக தான் போட்டிருக்கிறாங்க, ரோபோட்டிக் பேர்ட் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோபோட்டிக் அப்படிங்கிற அந்த வேர்டு மட்டும் படவே இல்லை. அப்புறமா தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். சரி, ஒரு வழியாக வந்ததை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகணும். நல்லாவே இருந்துச்சு, நல்லாவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு ரோபோட்டிக் எக்ஸிபிஷனை வந்து பார்க்குறதுமே ஸோ நல்லாவே இருந்தது. இன்னொரு ஒரு குறைன்னா, சில இதோடைய பேர்லாம் நமக்கு தெரியும். இப்போ இது வந்து மரம் கொத்து பறவைன்றது நமக்கு தெரியும், பீகாக் அப்படின்னு அது தெரியும். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேர் தெரிஞ்சால் இங்கிலீஷ் பேர் தெரியல, இங்கிலீஷ் பேர் தெரியறதுக்கு தமிழ் பேர் தெரியல. பசங்களாம் குட்டி குட்டி பசங்க, என் பையனும் சரி, இன்னும் நிறைய பசங்களை வந்து இதுக்கு இங்கிலீஷில் என்னம்மா, இதுக்கு தமிழில் என்னம்மானா பேரண்ட்ஸ் எங்களுக்கே வந்து சில இதெல்லாம் தெரியல. ஸோ இவங்க வச்சுட்டு இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஸ்டூடெண்ட்ஸை பேஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்படின்னும் போது இந்த பேர்ட்ஸோடைய நேம்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான இதெல்லாம் இல்லை. பட் அந்த டைமில் ஸ்பான்டேனியஸாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பேர்ட்ஸோடைய நேம்ஸ் எல்லாம் வந்து டக்குன்னு வந்து வரல. ஸோ அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோ மட்டும்தான் வச்சுருந்தாங்க, ரொம்ப பெருசாலாம் கிடையாது. ஒரு ரோவில் மட்டும் இங்கிருந்த வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அதை அப்படியே பார்த்துட்டே போனோம். இந்த பேர்டு அந்த இதோடு முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்டால் கட் ஆகிற மாதிரி இருக்குது. அது கட் பண்ணி உள்ளே போனால் 10 ரூபாய் 20 ரூபாய் ஷாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரி, உள்ளே அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரவுண்ட் அடிக்கலான்ட்டு உள்ளே போகணும். எப்போவுமே 10 ரூபாய் கடைனாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த காஃபி மக்ஸ் இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அதை அப்படியே வந்து பார்த்துட்டே உள்ளே போயிடணும். எனக்கு இங்கே வந்து இந்த ஷாப் எஸ்பெஷலி வந்து பெருசாக அட்ராக்ட் ஆகிற மாதிரி எனக்கு எந்த பொருளுமே இந்த இடத்துல இல்லை. ஸோ நான் வந்து பெருசாக இங்கே எதுவும் பர்ச்சேஸ் பண்ணல. நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன் வெளியில். அரக்கோணத்திலே வேறு ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த 20 rupees ஷாப்புன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மண்டபத்தில் போட்டிருக்கிறதாவும் அது சூப்பராக இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நான் இது வரைக்கும் போகல. அந்த இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் போகல. பட் போகணும். நீங்கள் அந்த இடத்துக்கு அந்த ஸ்டாலுக்கு போனீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக தான் பட்டுச்சு. யூஸ்வலாக எக்ஸிபிஷன்ஸில் இந்த மாதிரி போடுற ஒரு ஸ்டால்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் வந்து தீவுத்தடல் எக்ஸிபிஷன்ஸ்லாம் போய் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அண்ட் எல்லாமே கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாகவும் இருந்தது. ஸோ ஒரு வழியாக அப்படியே நம்ம எல்லாத்தையும் இந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம்.
ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் சில ஸ்டால்ஸ் எல்லாம் இன்னமும் கூட வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 90s கிட்ஸ் ஸ்பெஷல் ஷாப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்டாலுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் இருந்துச்சு. இந்த ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய மெமரிஸ் எனக்கு டக்குன்னு வந்து போச்சு. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டது நிறைய இருந்துச்சு. பேப்பர் அப்பளம், சிகரெட் சாக்லேட்டு, அப்புறம் இந்த ஜெல்லி, அப்புறம் இந்த புளிப்பு மிட்டாய்ஸ் நிறைய வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. இந்த காயின் சாக்லேட்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு. நான் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னுடைய ஸ்கூல் மெமரிஸ் அப்படியே திரும்பி வந்த மாதிரியே இருந்துச்சு. நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்கூலில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த பென்சில் சாக்லேட்டு, சிகரெட் சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு தேன் மிட்டாய். என் பையனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் பேப்பர் அப்பளம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். வாங்கி சாப்பிட்டு படுறா, நான்லாம் சின்ன வயசில் நிறைய சாப்பிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அவன் இதை சாப்பிட்டுட்டு நல்லாவே இல்லை, இது என்னவோ பெரிய பிரமாதமாக சொல்கிறியாம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். ரொம்ப நாளாக அவனுக்கு வந்து சிகரெட் சாக்லேட் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக ஆசை. அதனால் இன்றைக்கி வந்து அந்த ஆசையை சார் வந்து நிறைவேற்றிக்கிட்டாரு. அதை ஃபைனலி வாங்கிட்டோம். அதே ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட் ஸ்டால்ஸுமே இருந்துச்சு. ஸோ எது எடுத்தாலும் 20 rupees அப்படிங்கிறது ஓகேவாக தான் இருந்தது. அது ஒரு பெரிய இதுவாக தெரியல. அதுக்கப்புறம் வழக்கமாக இருக்கிற கோபி மஞ்சூரியன் மசாலா, எந்த எக்ஸிபிஷன் போனாலும் இந்த கடை இல்லாமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு கோபி மஞ்சூரியன் மசாலா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஊர்கா. ஸோ டெஃபினட்டாக இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டால்லுமே டெஃபினட்டாக இருக்கும். இந்த வாட்டி நான் வந்து டேஸ்ட் பண்ணதில் கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு ஊறுகாய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது இந்த ஸ்மோக் பிஸ்கெட்ஸு. எல்லா இடத்துலையுமே இது ரொம்ப ரீசெண்டாக இப்போ ஃபேமஸ் ஆகிட்டே வருது. நாங்களும் ட்ரை பண்ணோன்னு நினச்சிட்டே இருந்தோம், இது வரைக்கும் ட்ரை பண்ணல. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட், அதாவது ரேப்பர் பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதை உடச்சி அதில் போட்டு அதில் ஏதோ ஒன்று ஊற்றி கொடுக்குறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக தான் வந்தது. இது ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ரேப்பர் பிஸ்கெட் தான் போடுறாரு. அதை உடச்சி போடுறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா 50 rupees. ஆனால் அதில் ஸ்மோக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட்றேன் பாருங்கள், அவ்வளோ வந்து ஸ்மோக் வந்து கம்மியாக தான். இதே ஒரு 80 rupees அப்படின்னு சொன்னால் ஸ்மோக் வந்து அதிகமாக வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி வேணால் நமக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு நானும் சஞ்சயும் ஒரே ஒரு இது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். அது ஒன்றும் இதுவாக இல்லை. ஸோ பக்கத்துலேயே வந்து பசங்களுக்கு தேவையான இந்த மாதிரி சாட் ஷாப் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது தான் மெயினாகவே இந்த மாதிரி குட்டி கேம்ஸு. நம்ம மெரினா பீச், பெசன்ட் நகர் பீச்சுக்கெலாம் போனால் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கேம்ஸ் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. ஸோ சஞ்சய் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒன்றாச்சும் நான் விளையாடியே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த கேம் வந்து நான் வந்து அவரை விளையாடுறதுக்காக விட்டுருந்தோம். ஃபஸ்ட்டு ஷாட்டில் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குழந்தை அடிச்சுன்னா 2 பாலில் வந்து ஆல்மோஸ்ட் விழுந்துச்சு. பட் கீழே இருக்கிற ரோ வந்து விழவே இல்லை. அவனுக்கு சரியான டிசப்பாயின்மெண்ட். அப்புறம் இன்னொரு கேம் விளையாடணும்னு சொன்னான். இதுவும் விளையாடணும். இதுலேயுமே பெருசாக நமக்கு எதுவுமே வந்து இது ஆகலை. எல்லாத்தையும் வேடிக்கை மட்டும் அப்படியே பார்த்துட்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்போ தான் எதிர்க்க வந்து இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் கட்டர் ஷாப்பை ஒன்று பார்த்துருந்தேன். அப்போயே அங்கே நின்னது தான் தாமதம். என் பையன் இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது, தயவு செஞ்சு வந்துட்டு பக்கத்து கடைக்கு போகலாம் அப்படின்னா. நானும் சேம் டைலாக் அடித்தேன், இதில் இருக்கிறது எல்லாமும் நம்ம வீட்டிலே இருக்குது, வா நம்ம அந்த பக்கம் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே எதுவுமே வாங்காமல் 2 கடையிலிருந்தும் அப்படியே நகர்ந்துட்டு வந்துட்டோம். ஸோ இந்த கடைங்க எல்லாமே முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ரைட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிது. ஸோ ஃபஸ்ட்டாக இருந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான், இந்த வாட்டர் பலூன் மாதிரி. இது வந்து ரொம்ப பெரிய பசங்க போகிற மாதிரி இல்லை, ஒரு பிலோ 10 years இருக்கிற பசங்க தான் இதுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஒரு தண்ணியில் வந்து ஒரு 4 பசங்களை விட்டுட்டு ஒரு சின்ன பையன் பாருங்கள், அவன் தான் இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் இழுத்துட்டு போயிட்டுருக்கிறான். ஸோ அதில் சின்ன பசங்க வந்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த கூட்டத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்து தான் நாங்கள் ட்ரை பண்ண ரைடு வந்து இந்த ரைடு தான். உண்மையாகவே ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி ஸ்லாங்காக போயிட்டே இருந்துச்சு. ஒரு செகண்ட் எனக்கே வந்து தலை சுற்றி அப்படியே நிற்கிற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு வந்து இந்த ரைடு வந்து சூப்பராக இருந்தது. நான் அப்படியே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே அது வீடியோவாகவே எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே எப்படி இருக்கோ இதே ஃபீலிங் தான் நீங்கள் அந்த ரைடில் போனாலுமே உங்களுக்கு கிடைக்கும்.
கூட சேர்ந்து நீங்களும் ரைடை வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கு அடுத்ததாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கேம் இருந்தது சின்ன பசங்களுக்காக. அப்புறம் இது பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ரைடு. இது ஒரு மாதிரி போட் மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்படியே இது வந்து பறந்த மாதிரி இருந்தது. ஏகப்பட்ட ரைட்ஸ் இதுக்கப்புறம் இருந்தது. பட் கொஞ்சம் லைட்டாக கூட்டமாக இருந்தது. ஸோ அந்த கூட்டத்தில் போய் லைனில் நின்று நம்மளால் வந்து எல்லா ரைடும் என்ஜாய் பண்ண முடியாதுடா, ஒரு 2-3 நாள் போகட்டும், திரும்ப போய் எல்லா ரைட்ஸ்க்கும் நம்ம ஒரு தடவை வரலாம் அப்படின்னு சொல்லி சஞ்சயை கூட்டிகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாய கண்ணாடி 3D அண்ட் வந்து பேய் வீடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3Dக்கு மட்டும் செம்ம கூட்டங்க. அதனால் அதை நாங்கள் போகல, பேய் வீட்டுக்கு மட்டும்தான் போயிருந்தோம். ஸோ இந்த பேய் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. நான் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அங்கே பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கையெல்லாம் வச்சுட்டு காலை பிறன்றது கையை பிறன்றது மாதிரி இருந்துச்சு. அது ரொம்பவே பயமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கோர்ட்டுக்கு போயிருந்தோம். இருக்கிற முக்கால்வாசி கூட்டம் இந்த ஃபுட் கோர்ட்டில் தாங்க இருந்துச்சு. அப்பா கூட்டமாக, அது சரியான கூட்டம். கிட்டக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ரோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணேன். அந்த அளவுக்கு கூட்டம், ஒன்றுமே முடியல, கண்ட்ரோலே பண்ண முடியல. ஃபுட் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய அப்பளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் கோபி மஞ்சூரியன், கார்னு, பானிபூரி, மசாலா பூரி, பஞ்சு மிட்டாயின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து பெருசாக எங்களால் வந்து ரொம்ப ரஷ்ஷுங்கிறதுனால நான் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வாங்கலை. இந்த அப்பளம் மட்டும் வாங்கியிருந்தோம், ஏன்னா அது வந்து ஃபேமஸ் இல்லையா அப்படின்ட்டு. ஸோ இங்கே ஸ்ப்ரிங் ரோல் இருக்கிற கடை தான் அது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்ப்ரிங் ரோலுக்கு என் ஃப்ரெண்டே வாங்கி தரலன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ஸோ நம்ம இன்னும் சில ரைட்ஸ் எல்லாம் பேலன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் கண்டிப்பாக வரணும்னு முடிவு பண்ணிவிட்டு இப்போதைக்கு இந்த இடத்துல இருந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ உங்களுக்கும் நீங்களும் அரக்கோணத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷன் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.